என்னப்பா? எதுக்குடா? ஏன்? பாப்பா சரி அப்பா அம்மா உட்காந்து சரி அம்மா உட்காந்து இது அம்மாவா? அது யாரு? குட்டி பாவமா? அம்மா உட்கார வச்சுட்டா பத்திரமா கூப்பிட்டு போயிடணும். இப்போ எப்படி நீங்கள் வண்டி ஓட்டுவீங்க? எப்படி வண்டி ஓட்டுவீங்க? ஓட்டிடுவீங்களா? ம், டெடி எங்கப்பா கூப்பிட்டு போகிறீங்க? பால்வாடிக்கு கூப்பிட்டு போறியா? நீ போக மாட்டியா? நீ போக மாட்ட, டெடியை மட்டும் கூப்பிட்டு போறியா? கூப்பிட்டு போய் என்ன சொல்லி கொடுப்ப? நீ தான் அவளுக்கு டீச்சரா? நீ என்ன சொல்லி கொடுப்ப? ம், மிஸ் டோரதி இருக்காங்களா? ஓகே. நீ என்ன பாடம் சொல்லி கொடுப்ப? நீ என்ன சொல்லி கொடுப்ப டெடிக்கு? பாய். காசு கொடு முட்டை வேண்டியது காசு கொடு மம்மி எப்படி பாரு நீ எப்படி பாரு அப்படி மம்மி ஒன்று நாங்கள் தான் உனக்கு அப்பா நேருக்கு ஒன்று நேருக்கு ஒன்று நேருக்கு ஒன்று